அழகான அருவியை காகிதத்தில் சிறைப்பிடித்தேன் கவிதையாக. அருவியை நினைக்கும் பொழுதே அருவி போல் கவிதையும் கொட்டுகிறது. அவை காட்டாற்று வெள்ளமாய் உள்ளத்தை ஆர்ப்பரித்து கரை புரண்டோடுகிறது. ஆம், மலையருவி பற்றிய கவிதைதான் இவை. சரிவாங்க, காணொளியினுள் நுழையலாம். துள்ளி வரும் நீர்மகளை அள்ளிக்கொள்ளும் நிலமகளே, நீ மலைமுடியில் பிறந்தவளா இல்லை மண்மடியில் மலர்ந்தவளா? மூங்கில் குகையினுள் முத்து குளித்து மலையின் உச்சி கொம்பிற்கே சென்று பின் மண்ணை நோக்கி குதித்து விளையாடும் வைர குழந்தையோ? பாறைகளின் மேல் பறையோசைக்கேற்ப பாட்டிசைக்கும் பண்பாட்டு பதுமையோனி? அல்லது உடல் முழுவதும் வெள்ளி கொலுசணிந்து மலையகத்தில் கலைநடனம் அரங்கேற்றும் அழகு நங்கையோனி? விண்ணையும் மண்ணையும் இணைக்க வந்த இரு நாட்டு இளவரசியோ யார் நீ? உன் சில்லென்ற குளிர்காற்று என் மேனியெங்கு முரசிய போது இந்த நொடி இப்படியே நீளாதா என்று ஏக்கம் பிறந்ததே, அந்த சுகத்தினை என்னவென்று சொல்லுவேன்? எப்படி வரிகளில் விளக்குவேன்? வரிகளில் விளக்க வார்த்தையினை சல்லடையிடுகின்றேன். வண்ணத்தை எதிரொலிக்கும் வானவில்லும் உன்னோடு இணைந்து கைகோர்க்கையில் உன் அழகில் மயங்காதோர் எவரும் இளர் என்ற எண்ணமே தோன்றுகிறது. உன் வனப்பினை வர்ணிக்க எனக்கு வார்த்தைகள் போதவில்லை. எனவேதான் இக்கவிதையை முடிக்கிறேன்.